எல்லாருக்கும் வணக்கம். இந்த சாரி இல்லை ஓகே ஓகே எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் என்டர்பிரினர் அண்ட் தென் ஏஐ எஜுகேஷன் இன்னோவேஷன் அவார்டு எங்களுக்கு கொடுத்த அந்த கேஜி நிறுவனத்திற்கு ரொம்ப நன்றி. ஏஸ் அகாடமி. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏஐ பேஸ்டு பிளாட்ஃபார்ம். இந்த பிளாட்ஃபார்மில் நாங்கள் நிறையா ஏஐ எக்கோ சிஸ்டம்ஸை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஸ்டூடெண்ட்ஸால் வந்து ஸோ இந்த பிளாட்ஃபார்மில் ஸ்டூடெண்ட்ஸால் வந்து பார்த்திங்கன்னா ஏஐ கூட ரியல் டைமில் சேட் பண்ண முடியும். தென் வி ஹாவ் சம் கைண்ட் ஆஃப் கேன்வஸ். ஸோ அதில் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கிரிபிள் பண்ணி ஸோ அவங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். ஸோ we have a tool called AI faculty which can lively speak with the students and then it can clear all their doubts and then all their doubts and then ஸோ இந்த அவார்ட் கொடுத்த கேஜி அவார்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி.